வணக்கம் நண்பர்களே. நம் வாழ்க்கையில் எவ்வளவோ டென்ஷன் இருக்குது. ஆனால் இதுவும் கடந்து போகும் என்று தான் நம்ம ஒவ்வொரு நாளையும் ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த டேவை ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம கூட அந்த டென்ஷனும் இருந்துச்சுன்னா அந்த நாளை சமாளிக்கிற எனர்ஜி என்னவோ கம்மியாக தான் இருக்கும். ஸோ நம்ம புதுசாக ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் டேவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கப் காஃபி எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டு வாசல்லையோ இல்லை பால்கனிலேயோ வந்து நில்லுங்க. அந்த சூரிய ஒளி உங்கள் மீது விழும்போது, தென்றல் வீசும் காற்று உங்களை தழுவி செல்லும்போது, பேசாமல் மரங்கள் பேசும்போது, பறவைகளின் ஓசைகள் கேட்கும்போது, உங்களை சுற்றி நடக்கிற எல்லாத்தையும் கொஞ்சம் கவனித்து பாருங்கள். ஒரு நிமிஷம் கண்ணை மூடி திறந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் மனசு லேசாகும். அப்புறம் என்ன, இந்த ஃப்ரெஷ் எனர்ஜியோட உங்கள் டேவை ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த டே உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் டேவாக தான் இருக்கும். தேங்க்யூ.